அப்புறம் எனக்கு பிடிச்ச கலர் yellow. பிடிச்ச டிஷ் வந்து பாவ் பாஜி. பிடிச்ச கேம் வந்து கிரிக்கெட். அப்புறம் டான்ஸ் வந்து ஷீலா உனிகிருஷ்ணன். சூப்பர். அப்புறம் மீன் ரொம்ப பிடிக்கும். மீன் மீன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த வறுத்த வஞ்சர மீன், சுறா புட்டு, நெருப்புல சுட்ட நெத்திலி, அதுக்கப்புறம் கெளுத்து மீன் குழம்புல இருந்து எடுத்து சிவாஜி சார் முதல் மரியாதை படத்துல வாயில விட்டு அப்படியே எடுப்பாரு முள்ளு மட்டும். எனக்கு மீன் பிடிக்கும்னு சொன்னது இந்த கோல்டு ஃபிஷ், கலர் ஃபிஷ், ஃபிஷ் டேங்க்ல வளர்ப்பாங்களே. ஓ கலர் ஃபிஷ். ஓகே ஓகே ஓகே. மை காட். ஆமா அதுல என்னங்க சமைப்பாங்க?